கிரியேட்டர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மிஸ்டர் ப்ளஸ். நான் உங்கள் பிரபு. இன்றைக்கி என்ன விஷயங்கள் மேக் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலே எப்படி வேக்கம் கிளீனர் வந்து மேக் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேக்கம் கிளீனர் நீங்கள் சிம்பிளாக வீட்டில் பயன்படுத்துறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வேக்கம் கிளீனர் செய்ய முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து தேவை. இந்த பிளாஸ்டிக் பாக்ஸோட டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர் லென்த்தில் இருந்தால் ஓகே. அதுக்கப்புறம் முக்கியமாக நமக்கு பவர்ஃபுல்லான மோட்டர் வந்து தேவை. இதுக்காக நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 775 மோட்டர், அதாவது 775 DC மோட்டர் வந்து தேவை. உங்களுக்கு லோக்கல் எலக்ட்ரானிக் ஷாப்பில் கேளுங்க, அப்படி இல்லைனாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த பிளாஸ்டிக் பாக்ஸோட ஒரு சைடில் சென்டராக நம்ம மோட்டரை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அந்த மோட்டர் உள்ளே போகிற அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணது உங்களுக்கு பிசுராக இருந்தாலும் சாண்ட் பேப்பர் மூலிமா அந்த ஹோலை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் அந்த மோட்டரில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பவர்ஃபுல்லான விங்ஸ் வந்து தேவை. இதை நம்ம மேனுவலாகவும் செய்யலாம். உங்களுக்கு பவர்ஃபுல்லான விங்ஸ் வேணும் அப்படின்னா பழைய CPU ஃபேன், அதாவது வேலை செய்யாத CPU ஃபேனில் இருக்கக்கூடிய அந்த விங்ஸை நீங்கள் தனியாக பிச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம மோட்டரோட ஃப்ரண்ட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த ஹோல் வந்து சின்னதாக இருந்தது அப்படின்னா சிசர் மூலிமா அந்த ஹோலை பெருசு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த பாக்ஸில் போட்ட ஹோலில் நம்ம மோட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அந்த மோட்டர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளூகன் மூலிமா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நான் ஒட்டிக்கிறேன். அதே மாதிரி இந்த மோட்டரில் இந்த விங்ஸை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி க்ளூகனை உள்ளே ஃபுல்லாக தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃப்ரண்ட்லேயும் நான் வந்து தடவிக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாக்ஸோட வித்து வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மார்க் பண்ணிவிட்டேன். இந்த டைமென்ஷனுக்கு நமக்கு ஒரு எக்ஸாம் பேடு வந்து தேவை. அந்த எக்ஸாம் பேடு வுட்டு தான் உங்களுக்கு ஃப்ரேம் மாதிரி செய்ய போகிறோம். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு அந்த எக்ஸாம் பேடை நான் பாக்ஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கேன். இது கரெக்டாக உள்ளே ஃபிக்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத நான் செக் பண்ணிவிட்டு கரெக்டான மெஷர்மெண்ட்டுக்கு அந்த பாக்ஸ் ஹைட்டுக்கு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இதை நான் க்ளோஸ் பண்ணுறப்ப மேலே வந்து ஏர் போகக்கூடாது. இதுக்காக பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன வுட் பீஸை அங்கே கட் பண்ணி க்ளூகன் மூலிமா ஒட்டிக்கிறேன். ஏன்னா அந்த மூடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இல்லை, கொஞ்சம் வளைவாக இருக்குது. அந்த கேப்லலாம் உங்களுக்கு ஏர் வந்து போயிடும். ஸோ அதனால் மேலே வந்து உட்டை ஒட்டிட்டு சைடில் ஏர் போகாத அளவுக்கு க்ளூகன் மூலிமா ஒட்டியிருக்கேன். நம்ம கட் பண்ண அந்த பெரிய பீஸை உள்ள சென்டராக வச்சுட்டு இப்போ மூடியை க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா மேலே ஃபுல்லாக கவர் ஆகிருக்கனால டாப்பில் உங்களுக்கு ஏர் வந்து வெளியே வராது. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே வச்சு அந்த பெரிய வுட் பீஸை எடுத்து ஃப்ரேம் மாதிரி செய்ய போகிறோம். அதுக்காக அந்த ஃப்ரேம் சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா 1 சென்டிமீட்டர் கேப்புக்கு வந்து நான் லைன் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க் பண்ண உள் சைடை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ அந்த பார்ட்டை மட்டும் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரேமில் வந்து நம்ம ஃபில்ட்ரு வந்து வைக்க போகிறோம். ஸோ இதுக்காக நீங்கள் தனியாக செலவு பண்ண தேவையில்ல. கொசு வலை பழசு இருந்தால் கூட அதை எடுத்துக்கோங்க. நமக்கு சின்ன பீஸ் மட்டும்தான் தேவைப்படுது. கரெக்டாக நம்ம அந்த கட் பண்ண ஃப்ரேமை கொசு வலைக்கு மேலே வச்சுட்டு சைடில் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் மார்க் பண்ணதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் சிசர் மூலிமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கட் பண்ண இந்த பீஸில் பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அந்த இடத்துல நான் ஃபெஃபிகால் வந்து யூஸ் பண்ணுறேன். வேறு எந்த கம்முமே உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா ஃபெஃபிகால் உங்களுக்கு காஞ்சிருச்சு அப்படின்னா கொசுவலை வந்து ஸ்ட்ராங்காக அந்த பேடில் வந்து ஒட்டிக்கும். 4 சைடும் வந்து பார்த்திங்கன்னா இழுத்து இந்த கொசுவலையை வந்து அந்த ஃப்ரேமில் ஒட்டுறோம். ஸோ ஃபுல்லாக ஒட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சென்டரில் நமக்கு ஸ்ட்ராங்காக அந்த கொசுவலை வந்து ஒரு ஃப்ரேம் மாதிரி ஆயிடுச்சு. பட் இது கொஞ்சம் காயணும், அதனால் இதை தனியாக வச்சுட்டேன். அந்த பாக்ஸோட ஃப்ரண்ட்டில் வாஷ் பேஷனோட சிங்க் பைப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது நிறைய ஹார்ட்வேர் கடையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த சிங்க் பைப் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு ஃப்ரண்ட்டில் மார்க் பண்ணிவிட்டு அந்த பைப்பை வந்து நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் கிராஸாக இருக்க மாதிரி நம்ம தீத்த போகிறோம். இதுக்காக நான் சாண்ட் பேப்பரை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ தீத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ஃப்ளோரில் வைக்கிறப்ப உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்கும்.
அந்த பைப்போட சைஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக நான் வந்து ஹோல் போட்டுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்பக்கம் இருந்தால் அந்த சிங்க் பைப்பை விட்டோம் அப்படின்னா கரெக்டாக அந்த எட்ஜில் வந்து ஸ்டாப் ஆகிக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் போயிட்டு உங்களுக்கு கிரிப்பாக ஹோல்ட் ஆகிக்கும். இதுவும் அந்த பாக்ஸில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளூகன் மூலிமா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஒட்டிக்கிறேன். அதே மாதிரி அந்த சிங்க் பைப் வழியாக டஸ்ட்டு கலெக்ட் ஆச்சு அப்படின்னா ஏர் ஃப்ளோ வந்து வெளியே போகணும். அதனால் இந்த மோட்டர் இருக்கக்கூடிய அந்த பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன ஹோல், பெரிய ஹோல், இந்த மாதிரி நிறைய ஹோல்ஸ் வந்து போடணும். அப்போ தான் ஏர் சர்க்குலேஷன் வந்து வெளியே போகும். இதனால் இந்த பாக்ஸோட பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மார்க் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மார்க் பண்ண இடத்துல எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரி அந்த மோட்டர் இருக்க சைடு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நிறைய ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்ம செஞ்ச கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு வச்ச அந்த ஃப்ரேம் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நமக்கு எக்ஸ்ட்ரா அந்த நீட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த கொசு வலையை மட்டும் நம்ம ஃப்ரேமில் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த ஃப்ரேம் வந்து எவ்வளோ டைட்டாக ஹோல்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம பாக்ஸ்குள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். பாக்ஸ்குள்ளே ஒட்டுறதுக்கு முன்னாடி அந்த மூடியை வந்து வச்சு பாருங்கள். கரெக்டாக நம்ம அந்த மூடியில் வச்ச வுட்டும் உள்ளே வைக்கிற ஃப்ரேமும் கரெக்டாக ஒரே இடத்துல உட்காருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த ஃப்ரேமை வந்து பார்த்தீங்கன்னா க்ளூகன் மூலிமா நம்ம எல்லா சைடும் ஒட்டிக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் வந்து பக்காவாக வந்து ஒட்டியாச்சு. இதுக்கு மேலே இந்த பாக்ஸ்குள்ளே வரக்கூடிய டஸ்ட்டை இந்த ஃப்ரேமுக்கு அந்தாண்டா மோட்டருக்கு போக விடாது. அதே மாதிரி இந்த வேக்கம் கிளீனரை நீங்கள் எங்கே வேணால் தள்ளிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி 4 வீல் வந்து செட் பண்ண போகிறோம். இந்த வீல் செட் பண்ணுறதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா சைக்கிள் வீலில் இருக்கக்கூடிய அந்த கம்பி வந்து 2 தேவை. அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஏதாவது ஸ்டிக் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பழைய டாய்ஸில் இருக்கக்கூடிய 4 வீல் வந்து தேவை. ஸோ இந்த வீல் வந்து கரெக்டாக சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து அந்த வீலோட ஹோல்டர் வந்து செய்ய போகிறோம். இதை வந்து A4 ஷீட்லேயே செஞ்சுக்கலாம். A4 ஷீட் எடுத்து நல்லா சுருட்டிட்டு கீழே வச்சு நல்லா ரோல் பண்ணிட்டே வாங்க. அந்த பேப்பரை வந்து டைட் ஆகிற அளவுக்கு நல்லா சுற்றிக்கணும். நல்லா டைட்டாக சுற்றினதுக்கப்புறம் அந்த கம்பியை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி பாருங்கள். கம்பியை வந்து நல்லா ஃப்ரீயாக சுற்றுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக இருந்தது அப்படின்னா இந்த A4 ஷீட்டில் ஃபெவிகால் தடவி நம்ம ஒட்டிக்கலாம். இதே மாதிரி நம்ம 2 பீஸ் வந்து செய்யணும். ஏன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்ம ஒட்ட போகிறோம். நம்ம செஞ்ச அந்த 2 A4 ஷீட் ரோலையும் பாக்ஸோட ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளூகன் மூலிமா ஒட்டிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த 2 கம்பியும் இந்த 2 பேப்பரோட ஹோலில் வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கக்கூடிய 4 டயரையும் இதில் இன்சர்ட் பண்ண போகிறோம். அந்த கம்பியில் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயரோட ஹோலில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளூகன் வந்து நான் தடவிக்கிறேன். தடவிட்டு அந்த கம்பியில் இன்சர்ட் பண்ணிங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக வந்து உங்களுக்கு இருக்கும். இதே மாதிரி 4 டயருக்கும் நான் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இந்த வீல் ஃபிக்ஸ் பண்ணோடனே மேலே பாக்ஸ் மூடியை க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பாக்ஸை நீங்கள் எங்கே வேணுமோ மூவ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் தான் பண்ண போகிறோம். பின்னாடி மோட்டரில் வந்து ஒயர் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். ஒயர் வந்து லென்த்தாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் உங்கள் வீடு பூரா வந்து நீங்கள் மூவ் பண்ணி டஸ்ட்டை வந்து க்ளீன் பண்ண முடியும். ஸோ இந்த மோட்டர் வந்து 12 வோல்ட் அடாப்டரை யூஸ் பண்ணுறனால கண்டிப்பாக 12 வோல்ட் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த பின் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த லென்த்தாக இருக்கக்கூடிய ஒயரை நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த பின்னில் 2 ஒயர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இது ஷார்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2 பக்கம் செல்லோ டேப் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த பின்லேருந்து வரக்கூடிய அந்த 2 ஒயரையும் மோட்டரில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த டைரக்ஷனில் கொடுக்கணும் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா காற்று வந்து நமக்கு வெளியே வரணும். அதனால் எந்த டைரக்ஷனில் ஒயரை இந்தாண்ட கொடுக்கணுமா இல்லை அந்தாண்ட கொடுக்கணுமா அப்படிங்கிறத மாற்றி மாற்றி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் கொடுத்து ஆன் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக காற்று வந்து அந்த மோட்டர் சைடாக வெளியே வரணும். இது வந்து நீங்கள் 12 வோல்ட் 2 ஆம்ஸ் இருக்கக்கூடிய அடாப்டர் வந்து இந்த பின்னை கனெக்ட் பண்ணி பவரோட கனெக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணோன்னே அந்த மோட்டர் பக்கமாக உங்களுக்கு காற்று வரணும். அதாவது நம்ம நிறைய ஹோல்ஸ் போட்டிருப்போம், அந்த வழியாக காற்று வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு டஸ்ட்டை எடுத்து உள்ளே கொடுக்கும். ஸோ எல்லாமே நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இது நமக்கு ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு டஸ்ட் கலெக்ட் பண்ணுதா அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம்.
பார்த்தீங்கன்னா பக்காவாக டஸ்ட்டு கலெக்ட் பண்ணிடுச்சு. இது எங்கே வேணுமோ மூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம லென்த்தான ஒயர்ஸ் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உள்ள மூடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு கரெக்டாக அந்த ஃப்ரேம்குள்ளே மட்டும்தான் இருக்கும். அதாவது ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் அந்த டஸ்ட் இருக்கும். அந்த ஃப்ரேமை தாண்டி டஸ்ட்டு உள்ளே போகாது. அதுக்காக தான் அந்த ஃப்ரேமை ஃபில்டர் மாதிரி வச்சுருக்கோம். டஸ்ட்டு அந்தாண்ட போச்சு அப்படின்னா ஒன்று மோட்டர் வீணாயிடும், அப்படி இல்லைனா அந்த ஹோல்ஸ் வழியாக டஸ்ட்டு வெளியே போயிடும். அதனால தான் அந்த ஃப்ரேம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் உள்ள. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டஸ்ட்டை மட்டும் நீங்கள் கீழே கொட்டிட்டு இந்த வேக்கம் கிளீனரை எப்பவும் போல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வேக்கம் கிளீனர் நீங்கள் மேக் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பவர்ஃபுல்லான 775 டிசி மோட்டர் வந்து தேவை. அதோட அஃபிஷியல் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். வேறு எந்த மாதிரியான கண்டென்ட் நம்ம சேனலில் தொடர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வரும் அப்டேட்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மிஸ்டர் ப்ளஸ். நான் உங்கள் பிரபு.